ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேமிங் கியூப். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஆர்கேமி தான் பார்க்க போகிறோம். என்ன ஆர்கேமினா, ஒரு சூப்பரான ஆர்காமி கேட், ஒரு ஆர்காமி பூனை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இந்த ஆர்காமி தான் அது பூனை. அதோட ஹெட்டு, அதோட காது, கால், டெயில், வால் இதெல்லாம் பார்த்தாலே தெரியும். இதுதான் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன் மற்ற ஆர்காமி வீடியோஸும் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அதுவும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வீடியோஸும் போய் பாருங்கள். சரி, வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் ஒரு ஸ்கொயர் பேப்பர் எடுத்திருக்கேன், ஆரஞ்சு கலர் ஸ்கொயர் பேப்பர். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பிடிச்ச கலரில் எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம கேட் ஆர்காமி எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கிராஸும் ஒரு ப்ளஸ்ஸும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ப்ளஸ்ஸு செஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த கிராஸை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் இந்த இடத்துல டச் ஆகிற மாதிரி இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே வரையும் ஒரு ஸ்ட்ரைட்டாக கோடு மாதிரி இமேஜின் பண்ணிட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பக்கமும் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இது மட்டும் இப்படி உள்ளே வச்சுட்டு இது இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த லைனை டச் ஆகிற மாதிரி ஒரு ஃபோல்டு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம இது ரெண்டாக பிரிஞ்சிருக்கலாம். இதவே நம்ம மூணாக பிரிக்க போகிறோம். அதாவது 1 2 3ங்கிற மாதிரி இந்த சைடு பிரிக்க போகிறோம். அது எப்படின்னா, இப்போ இந்த லைன் பாருங்கள், செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி செய்யணும். இது எப்படின்னா, நம்ம சென்டராக ஒரு லைன் இப்படி ஃபோல்ட் பண்ணோம்ல, அந்த லைன் இந்த நடுவில் மூணாக பிரிஞ்சிருக்கிறதுல சென்டராக வந்திருக்கும். இந்த மாதிரி இப்போ இந்த சைடு நான் செஞ்சு காட்டுறேன்.
இந்த மாதிரி 3ஆக பிரிச்சுக்கணும். அது 1 2 3 இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ இந்த பக்கம் இப்படி இந்த ஜிக்ஸாக்காக இருக்குல்ல, இது ஆப்போசிட்டாக ஜிக்ஸாக் மாதிரி மடிக்கணும். இந்த பக்கம் பள்ளமாக இருக்குது, இந்த பக்கம் அதை வந்து இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுட்டு இந்த லைன் வந்து இந்த சென்ட்ரல் லைனை டச் ஆகிற மாதிரி ஃபோல்ட் பண்ணணும். அதாவது 3 பிரிச்சிருக்கோம்ல, இந்த லைன் வந்து இந்த லைன் இப்படி கட் ஆகிற மாதிரி. அதாவது இந்த லைன் வந்து இப்போ சென்ட்ரல் லைன் இருக்குது, இந்த லைன் இருக்குது. இப்போ இந்த லைன் வந்து இந்த லைனில் பெண்ட் ஆகி இதை டச் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி இந்த பக்கமும் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் திருப்பிட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த லைன் வந்து இதை டச் பண்ணுற மாதிரி வச்சு ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே 2 பாயிண்ட் இருக்கும்ல, அந்த 2 பாயிண்டில் வச்சு ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் இங்கே கேப் இருக்கும், இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் இந்த லைன் இருக்குல்ல, இந்த லைன் வந்து இந்த லைனை டச் பண்ணுற மாதிரி வச்சு ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி இங்கேயும் பண்ணணும், இங்கேயும் பண்ணணும். இதே மாதிரி இந்த பக்கமும் இதே மாதிரி இந்த பக்கமும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இதை அப்படியே பாதியாக மடிக்கணும். மடிச்சதுக்கப்புறம் பார்க்க இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இதை இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து இதையும் அதே மாதிரி இப்படி மடிச்சுக்கலாம். அதாவது இதுக்கு பாதி இது இந்த பாக்ஸோட பாதியில் இதை இப்படி வச்சு இப்படி ஃபோல்ட் பண்ணணும். இது பார்க்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நெக்ஸ்ட்டு செய்ய ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இப்படி மடிச்சுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரையும் நேராக ஒரு கோடாக வச்சு மடிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி இதே மாதிரி இந்த பக்கம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சதுக்கப்புறம் இப்படி பாதியை மடிச்சுக்கலாம். மடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் இதோடய வாலாக இருக்க போது. நெக்ஸ்ட்டு இது 2 கால். இப்போ வந்து இதோட தலையை நம்ம சேர்ப்புறோம். இது எப்படின்னா இதுவும் அதே மாதிரி இப்படி இருக்கிறத இந்த பக்கம் மடிச்சுட்டு அதே மாதிரி இந்த பாக்ஸோட பாதி வரையும் இப்படி வச்சு மடிச்சுக்கணும். செஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த லைன் இருக்குல்ல, இந்த லைனுக்கு ஸ்ட்ரைட்டாக அப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த பேப்பரை அப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணதுக்கப்புறம் இப்படி இது வந்து இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. ஸ்கொயர் ஷேப்பில் இந்த இடத்துலேருந்து இந்த பாயிண்ட்டை ஒரு ஸ்ட்ரைட் லைன் வச்சுக்கிட்டு அந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு ஒரு மிடில் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்டில் வச்சு இந்த லைன் டச் ஆகிற மாதிரி நான் செஞ்சு காட்டுறேன். அதாவது இந்த லைன் இது இந்த ஸ்ட்ரைட் லைனை டச் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி இப்போ வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் வர மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை அன்ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து பார்த்ததுக்கப்புறம் லைன்ஸ்லாம் வந்திருக்கும். இங்கே இந்த பக்கம் நெக்ஸ்ட்டு இப்படி ஒரு லைன் வந்திருக்கும். இந்த லைனை வந்து உள்ளே மடிக்க போகிறோம். எப்படின்னா இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இந்த பக்கம் இந்த மாதிரி ஃபுல் பண்ணிக்கணும். அதாவது என்ன பண்ணியிருக்கேன்னா இப்படி இருந்ததை நான் வந்து இந்த பகுதியை உள்ளே மடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் இப்போ இதோட காதுகள் செய்ய போகிறோம். காது இது எப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக இங்கே இப்படி கேப் வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சதுக்கப்புறம் இது இப்படி வெளியே தெரிகிற மாதிரி செஞ்சிங்கன்னா இதோட காது வந்துடுச்சு. இதே மாதிரி இந்த பக்கமும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அடுத்து இதோட மூக்கு இந்த மாதிரி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அடுத்து வந்து இதோட காலை செஞ்சுக்குவோம். இப்போ நம்ம இதை முடிக்க போகிறோம்.
இப்போ நம்ம இதை முடிக்க போகிறோம். இப்போ இதோட காலும் இதோட டெய்ல் மட்டும் செஞ்சாலே போதும், முடிஞ்சிடும். சரி வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப சிம்பிள் தான். இது எப்படி வந்து லைட்டாக மடித்தாலே போதும். இதே மாதிரி எல்லா பக்கமும். இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் இதில் காலில் வந்து லைட்டாக டிப்பில் மட்டும் மடித்து விட்டுக்கோங்க சின்னதாக. அது வந்து இதோட நெஜ கால் மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி இந்த பக்கம் செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஒரு காலை வந்து இப்படி தூக்கி வச்சுருக்க மாதிரி செஞ்சுக்கலாம். பார்க்க நல்லா இருக்குது இந்த கேட். நெக்ஸ்ட்டு இதோட டெய்ல் வந்து இந்த மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சிட்டிங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அடுத்து வந்து இது அப்படியே மேலே தூக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம செஞ்சுட்டோம் நம்மளோட கேட்டை. அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்படின்னா தான் நம்ம சேனல் வந்து பாப்புலர் ஆகும், நல்லா ஃபேமஸ் ஆகும், நிறையா சப்ஸ்கிரைபர்ஸும் வருவாங்க. கண்டிப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ண சொல்லுங்கள் நம்ம சேனலில். நான் வந்து இதே மாதிரி நிறையா ஆர்காமி செஞ்சு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதையும் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அந்த ஆர்கானிக்ஸ்லாம் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஈஸியாகவும் இருக்கும். அது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து இந்த ஆர்காமே நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.